Hare Krishna to everyone. Warm welcome to today's Bhagavad Gita class. Okay, நம்ம இன்னைக்கு ஆறாவது அத்தியாயம் பார்க்க போறோம். ஸோ இந்த அத்தியாயம் நல்லா புரிஞ்சுக்க வேண்டி ஞானத்தை வேண்டி பகவான் கிருஷ்ணர் கிட்ட நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஆச்சாரியருடைய கருணையை வேண்டி நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகංශலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं पतान्दिकं वन्देहं श्रीगुरु श्रीयुधपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साकरजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्य देवं श्रीराधाकृष्णपदान् सगगण ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधाकान्त नमोऽस्तुते तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्देवनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्यदेवाय को ब्राह्मणहिताय च जगतिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावादन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरवत्वेश नमः. गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्ण प्रेस्ताय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिनिति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादे पाशादेशतारिणी. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் நம்ம நேற்று 5வது அத்தியாயம் பார்த்தோம். அதனுடைய ஷார்ட் ரீகேப் பார்த்துக்கலாம் இப்போ. ஸோ நேற்று பார்த்த தலைப்பு ஹரே கிருஷ்ணா பிரபு. ஜானகிராமன் பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஸோ குரூப்ல மெசேஜ் போட்டு வந்துடுறேன் பிரபு. ஸோ நேற்று அத்தியாயத்தில் பார்த்தீங்கன்னா 29 ஸ்லோகங்கள் இருந்துச்சு அந்த அத்தியாயத்தில். அதில் ஃபஸ்ட்டு பிரிவில் என்ன பார்த்தோம்? தாமரை இலையில் நீர் போலன்னு பார்த்தோம். அதாவது நம்மளுடைய கடமையை செய்யணும், பலன்களை எதுவும் எதிர்பார்க்க கூடாது, புலன்களை கட்டுப்படுத்திக்கணும்னு சொல்லிட்டு பார்த்தோம் இல்லைங்களா? அப்புறம் செயலாற்றும் மூவர் யாருன்னு பார்த்தோம். அதாவது இந்த உடல், ஆத்மா, பரமாத்மா
இல்லைங்களா? இந்த உடல்ல வந்து ஒரு குறிக்கோள் வச்சுட்டு வேலை செய்யணும். நாம் ஏன் இந்த உடலை வந்து மாறிக்கொண்டே இருக்கிறோம்? எதனாலன்றத வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். இத இந்த தெரிஞ்சுக்கிறதுனால நம்ம என்ன பண்றோம்னா, இந்த உடம்பை நம்ம ஏன் பெறுறோம்? இந்த உடலின் இயற்கைய வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த உடல் வந்து பார்த்தீங்கன்னா, பஞ்சபூதங்களால் ஆனது, அழியக்கூடியதுன்றது நமக்கு தெரியும். ஏன் உடல் வந்து நம்ம எடுத்துட்டு இருக்கோம்னா, நம்மளுடைய பாவ, புண்ணிய கர்மானால நம்ம இத எடுத்துட்டு இருக்கோம். இல்லைங்களா? ஸோ இத வந்து நிறுத்தணும்னா, அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, ஆம் அகர்மாவ பண்ணணும். அதாவது நிஷ்காம கர்ம யோகங்கள வந்து பின்பற்றணுன்றத நமக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கு அடுத்தது ஆத்மாவ பத்தி தெரிஞ்சோம். ஆத்மா வந்து நித்தியமானது. அது வந்து கடவுள்கிட்ட இருந்து வந்த ஒரு அங்கத்துணுக்கு. கடவுளுடைய நித்திய சேவகன்றத பார்த்தோம். பரமாத்மா பார்த்தீங்கன்னா, எங்கேயும் வியாபிச்சிருக்காரு. அவர்கிட்ட இருந்து தான் எல்லாமே சிருஷ்டி ஆனதுன்றத பார்த்தோம். இல்லைங்களா? அதுக்கு அடுத்தது சமமாக பார்த்தல். அதாவது பண்டிதர்கள்லாம் வந்து எல்லா ஜீவராசிகளையும், எல்லா விஷயங்களையும் வந்து சமமாக பார்க்குறாங்க. அவங்களுக்கு முன்னாடி இருக்கிற கல்லையும் சரி, வைர கல்லையும் சரி சமமா தான் பார்ப்பாங்க. அவங்களுக்கு எந்த பேதமே இருக்காது. ஓகேவா? அவ ஏன் அந்த மாரி பார்க்குறாங்க? எப்படி ஏற்பட்டவங்களால அது மாரி பார்க்க முடியும்னு பார்த்தீங்கன்னா, தன்னில் திருப்தி உற்று அப்படி இருக்கிறவன் வந்து பார்த்தீங்கன்னா, யோகி ஆறான். அவனால தான் அத வந்து பார்க்க முடியுன்றத பார்த்தோம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா, அஷ்டாங்க யோகத்த வந்து இன்னைக்கு விலாவரியா பார்க்கலாம் நம்ப. ஓகே. இந்த அஷ்டாங்க யோகத்த வந்து எட் 8 அங்கங்களை கொண்டது. அத இன்னைக்கு இதுல பார்க்கலாம். அப்புறம் அமைதிக்கான வழின்றத பார்த்தோம் நம்ப. ஆம், அதுக்கு என்ன பண்ணணும்னா, நம்ம அந்த பீஸ் ஃபார்முலா சொன்னோம். கிருஷ்ணா இஸ் த சுப்ரீம் கண்ட்ரோலர். கிருஷ்ணா இஸ் த சுப்ரீம் என்ஜாயர். போக்தாராம் யக்ன தபசான்ற ஸ்லோகத்த பார்த்தோம் இல்லையா? சர்வலோகம் மகேஸ்வரம் சொல்லிட்டு அவர் தான் எல்லா நம்ம என்ன யாக தவங்கள் என்ன பண்ணாலும் தேவர்கள் வழிபட்டாலும் கடைசியில அவர்கிட்ட போய் சேருது. அதனால அவர் தான் சுப்ரீம் என்ஜாயர். அப்புறம் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றவர் அவர் தான் சுப்ரீம் கண்ட்ரோலர். அப்புறம் எல்லா உயிர்வாழிகளுக்கும் அவர் தான் வந்து உற்ற நண்பனா இருக்காரு. சுப்ரீம் ஃப்ரெண்டுன்றதை நம்ம பார்த்தோம். ஓகே. இன்னைக்கோட அத்தியாயத்தோட தலைப்பு பார்த்தீங்கன்னா தியான யோகம். 6வது அத்தியாயம். ஓகே. இந்த 6வது அத்தியாயத்துல பார்த்தீங்கன்னா மொத்தம் 47 ஸ்லோகங்கள் இருக்கு. இத வந்து பார்த்தீங்கன்னா 5 பிரிவினைகளா பிரிச்சிருக்காங்க. ஓகே. என்னன்னு அது என்னென்னன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுடைய மனசு வந்து விரோதியா நண்பனான்றத பார்க்கலாம். அதுக்கு அடுத்து அது வந்து ஃபர்ஸ்ட் 9 ஸ்லோகத்துல சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்து இருக்கிற ஸ்லோகத்துல பார்த்தீங்கன்னா, அஷ்டாங்க முறைய வந்து விரிவாக்கம் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா, வெற்றி அடையாத யோகியின் கதி என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். அதாவது ஒருத்தன் வந்து ஸ்டார்ட்டிங்லயே வந்து பக்தி பண்ணிட்டு இருந்தான். அவன் வந்து விழுந்துட்டான்னா, அவனுடைய நிலைமை என்ன? நல்லா பண்ணா, பட் லாஸ்ட் ஸ்டெப்ல ஃபெயில் ஆயிட்டான்னா, அவனுடைய நிலைமை என்னன்றத பார்க்கலாம். அப்புறம் மிக உயர்ந்த யோகின்றத வந்து கடைசி பிரிவுல சொல்றாங்க. இந்த தலைப்புலால தான் நம்ம வந்து பார்க்க போறோம் இன்னைக்கோட கிளாஸ. ஓகேங்களா? ஸோ வந்து நமக்கு எல்லாம் தெரியும். யோகா என்றால் என்ன? நம்ம இதுவரை நம்ம மனசுல என்ன நினைச்சிட்டு இருப்போம் யோகான்னு? அதாவது கை கால நீட்டி மடக்கிட்டு இருக்கிறது தான் வந்து யோகான்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கோம் இல்லையா? பட் நம்ம கிளாஸ்ல என்ன, நம்ம இப்ப பகவத்கீதை கிளாஸ்ல வந்த பிறகு யோகான்ற வார்த்தைக்கு என்னன்னா கனெக்ஷன். எதை கனெக்ட் பண்றது, எதை இணைத்தல்ன்றது பொருள். எதை இணைக்குதுன்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஜீவாத்மா, நம்மளுடைய ஜீவாத்மாவையும் பரமாத்மாவையும் இணைக்கிறது தான் வந்து யோகான்ற உண்மையான பொருள். பட் இப்ப இந்த மாடர்ன் டேர்ம்ல வந்து என்ன ஆச்சுன்னா, நான் யோகா கிளாஸுக்கு போயிட்டு வந்தேன் அப்படிலாம் சொல்றாங்க. அப்ப அங்க என்ன சொல்லி குடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உடலுக்கு உடல வந்து நலிவு சுழிவா பண்றத வந்து யோகான்னு சொல்றாங்க இந்த இடத்துல. ஓகேவா? அதாவது இப்ப பார்த்தீங்கன்னா, மாடர்ன் டேஸ்ல ஆம் வந்து சேர் யோகாசனா இருக்கு. ஓகே. டாக் அண்ட் கேட் யோகாசனா அது மாதிரி எல்லாம் நிறைய யோகாசனங்கள் இருக்கு. இந்த யோகாசனத்துல என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய முத்திரைகள் இருக்குல்ல, எல்லா சக்கரத்தை வந்து ஆக்டிவேட் பண்றாங்க. ஓகே. ஸோ இத வந்து சூரிய நமஸ்காரத்துல இருந்து ஆரம்பிக்கிறாங்க. ஓகே. அந்த காலத்துல யோகான்னா போயிட்டு தவம் பண்ணிட்டு இருந்தாரு. இந்த பிக்சர்ல நம்ம பார்க்கறது வந்து ஹிரண்யகசிப்பு வந்து பிரம்மாவை நோக்கி தவம் பண்றார். அதாவது நான் சாவாத வரம் வேண்டும்னு சொல்லிட்டு. இல்லையா? அவர் பாதி உடல் பார்த்தீங்கன்னா மண்ணு அரிச்சிருக்கு. பாதி உடல் வந்து நல்லா இருக்கு. இவரு தவம் பண்ண வலிமை பார்த்தீங்கன்னா, அங்கிருந்து வர அக்னி வந்து மேல் லோகத்துல கூட பரவி, அங்க இருக்கிறவங்கள வந்து டிஸ்டர்ப் பண்ணுது. இந்த அ மேலே இருக்கும் அப்பர் பிளானிட்டரி சிஸ்டம் இருக்கு இல்லையா? அதுல இருக்க தேவர்களால வந்து வாழ முடியல. அப்புறம் என்னடான்னு பார்த்தா, இவர் தவம் பண்ணிட்டு இருக்காரு. அப்புறமா வந்து பிரம்மா வருவார். பிரம்மா வந்து என்னன்னு பார்த்து வரம் குடுப்பார். "நீ கேட்கிற வரத்தெல்லாம் என்னால குடுக்க முடியாது. ஏன்னா நானும் வந்து சிருஷ்டிக்கு உட்பட்டவன் தான்" அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ அவருக்கு கேட்டுப்பாரு இல்லையா?
நான் வந்து மனிதர்களாலும் சரி மிருகங்களாலும் சாகப்படக்கூடாது, வீட்டுக்குள்ளேயும் சரி வெளியும் சாகப்படக்கூடாது, எந்த ஒரு ஆயுதங்களால சாகக்கூடாது, அப்புறம் காலையில சாகக்கூடாது, நைட்டு சாகக்கூடாது, ஆகாயத்துக்கு ஆகாயத்துல சாகக்கூடாது, நிலத்துல சாகக்கூடாது அப்படின்லாம் திறமையா வந்து வரத்தை கேட்டிருப்பார். பட் நம்ம கடவுள் சூப்பர் ஸ்மார்ட் இல்லையா? இந்த பிரம்மா வந்து கொடுத்துட்டாரு. ஓகே, ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி நரசிம்ம அவதாரம் எடுத்து அவரை வந்து வதம் பண்ணார் இல்லையா? ஸோ இந்த சேர் எக்ஸசைஸ் பண்றாங்க, ஆஃபீஸ் யோகா இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா சில யோகா வந்து ஃபார் மென்டல் அண்ட் ஃபிசிக்கல் ஹெல்த்னு சொல்லிட்டு இப்போ எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, ஸோ இந்த சாப்டர்ல நமக்கு என்ன படிக்க போறோம்னா அஷ்ட அங்க யோகா. அஷ்டான 8, அங்கன பிரிவுகள், இணைத்தல். என்னென்ன இந்த 8 இதுன்னு பார்க்கலாம் நம்ம. யமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி. ஓகேங்களா? இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 8 பிரிவுகள் இருக்கு. அந்த 8 பிரிவுகள் கொண்டதான் இந்த அஷ்டாங்க யோகான்னு சொல்றோம். ஓகேங்களா? ஸோ இந்த யமம்னா என்னன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் யமம்னா ஃபர்ஸ்ட் ஒரு ஐடியா வச்சுக்கலாம் நம்ம. யமம்னா வெளிப்புற இதுவை வந்து கட்டுப்படுத்துறது. நியமம்னா உட்புற பண்புகளை வந்து கட்டுப்படுத்துறது. ஆசனம்னா நம்மளுடைய உட்கார விதம். நமக்கெல்லாம் தெரியும் வஜ்ராசனம், பத்மாசனம் சொல்லிட்டு. அதுல வந்து தியானத்துக்கு தகுந்த ஆசனத்தை எடுத்துக்கிறாங்க. பிராணாயாமம்னா மூச்சு பயிற்சி பண்றது. நம்மளுடைய உட்காற்று சுவாசனையும் வெளிக்காற்றை வந்து கண்ட்ரோல் பண்றது. பிரத்யாகாரம்னா அதாவது உணவு புலன்களை வந்து அடக்குதல். நம்மளுடைய உணவு பழக்க வழக்கத்தை வந்து கண்ட்ரோல் பண்றது. தாரணைனா கவனத்தை ஒருமித்தல். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா நம்ம வந்து நான் நிறைய நேரம் நம்மளால கான்சென்ட்ரேட் ஃபோக்கஸ் பண்ணி இருக்க முடியாது. நம்மளோட கான்சென்ட்ரேஷன் ஸ்பேன் பாத்தீங்கன்னா 8 வினாடிகள்ல இருந்து 12 வினாடிகள்னு சொல்றாங்க. அதை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும்னா அந்த தியான நிலையிலும் சமாதி நிலையிலும் போனா அந்த கான்சென்ட்ரேஷன் ஃபோக்கஸிங் கெப்பாசிட்டி நமக்கு இன்க்ரீஸ் ஆகுதுன்னு சொல்றோம். தியானம்னா ஒரே இடத்துல தியான நிலையில உட்கார்ந்து உட்கொணர்தல், நம்ம என்னன்ற ரியலைஸ் பண்றது. சமாதின்னா ஒருமித்தல், ஒருங்கிணைத்தல். ஓகேவா? ஆத்மாவும் ஜீவாத்மா கிட்ட ஒருங்கிணைத்தல். அதுதான் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன? யமா. மாதாஜி, யசோமதி மாதாஜி 6.10 ஸ்லோகம் வாசிங்க. யசோமதி மாதாஜி. மாதாஜி, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 6.10 படிங்க. ஹரே கிருஷ்ணா சிந்து மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எனக்கு ஸ்கிரீன்ல வரல மாதாஜி, நான் படிக்கவா? ஹரே கிருஷ்ணா. படிங்க சிந்துஜா மாதாஜி, படிங்க. யோகி. ஆமா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யோகி ஜுஞ்சித சததம் ஆத்மானம் ரகசி சிஸ்தித ஏகாகி ஜத சித்தாத்மா நிராசீர் அபரிக்கிரக. யோகியானவன் தனது உடல், மனம் மற்றும் ஆத்மாவினை பரமனின் தொடர்பில் எப்போதும் ஈடுபடுத்த வேண்டும். அவன் தனிமையான இடத்தில் தனியே வசித்து மனதை கவனத்துடன் எப்போதும் கட்டுப்படுத்த வேண்டும். அவன் உரிமை உணர்வுகளிலிருந்தும் ஆசைகளிலிருந்தும் விடுபட்டிருக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இங்க பாத்தீங்கன்னா என்ன சொல்றாங்க, ஒரு யோகியானவன் வந்து எப்படி கட்டுப்படுத்தணும், தன்னுடைய உடல் மனசை வந்து கட்டுப்படுத்தணும்னு சொல்றாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா யமான்ற வார்த்தைக்கு நம்ம என்ன அர்த்தம் சொன்னோம்னா எக்ஸ்டர்னல் டிசிப்ளின், அதாவது வெளியே இருக்கிறத வந்து நம்ம கண்ட்ரோல் படுத்தணும்னு அப்படின்னு சொன்னாங்க. அவன் தனிமையான இதுக்கு பண்ணணும்னா அவன் எங்க போனோம்னா தனிமையான இடத்துல போயிட்டு தனியா வாசம் பண்ணி இதை பண்ணணும்னு சொல்லிட்டு பார்த்தோம் இல்லைங்களா? அப்போதுதான் அவனால வந்து கட்டுப்படுத்த முடியும். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா அவுட் சைட்ல இருந்து இது ஃபுல்லா இன்சைடுக்கு போகுது. ஏமான்னா எக்ஸ்டர்னல் திங்ஸை வந்து கண்ட்ரோல் பண்றது. எந்த ஒரு எக்ஸ்டர்னல் திங்ஸும் நம்மளை வந்து டிஸ்டர்ப் பண்ணாம இருக்குது. எந்த ஒரு ஸ்டிமுலஸ் ப்ரொவோகேட்டிங் நம்மளை வந்து தூண்டுதல் கூடிய சுச்சுவேஷன்ல இருந்தா கூட நம்மள வந்து அதுக்கு ரெஸ்பாண்ட் இல்லாம இருக்கிறது தான் வந்து இது. ஓகேங்களா? யமான்றது. அதுக்கு அடுத்தது நியமா பார்க்கலாம். மாதாஜி இந்த ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. 6.6. ஹரே கிருஷ்ணா. பந்தோர் ஆத்மாத்மனஸ்ய தஸ்ய ஜேனாத்மைவாத்மனா ஜித அநாத்மனஸ்து சத்ருத்வே வர்தேதாத்மைவ சத்ருவத்.
மனதை வென்றவனுக்கு மனமே சிறந்த நண்பனாகும். ஆனால் அவ்வாறு செய்ய தவறியவனுக்கோ அதுவே மிகப்பெரிய விரோதியாகும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டான பாயிண்ட்ஸ். நம்மளுடைய மனசை பத்தி சொல்றாங்க. நமக்கு வாழ்க்கையில பெரிய போராட்டம் எதனாலன்னா இந்த மனசாலதான். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா மனசை வந்து என்ன சொல்றாங்க, சிறந்த நண்பன். அப்புறம் பாத்தீங்கன்னா இதுதான் நம்மளுடைய பெரிய எதிரி கூட. இந்த இம்பார்ட்டன்ட் வேர்டு. மனம் வந்து பாத்தீங்கன்னா பந்துராகவும் இருக்குது, அப்புறம் வந்து சத்ருவாகவும் இருக்குது இல்லையா. சோ இதை நம்ம எப்படி கையாளுன்றதுதான் வந்து நம்மளுடைய தனித்தன்மை. ஸோ இந்த சில விஷயத்தை நம்ம செல்ஃப் அனலைசிஸ் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல நம்ம காலையிலேருந்து சாயங்காலம் வரையும் பார்க்கலாம். சில விஷயங்களை இதை ஏற்றுக்கும், அக்செப்ட் பண்ணும். சில விஷயத்துல வந்து இதை நிராகரிக்கும், ரிஜெக்ட் பண்ணும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து தனி நிலைத்த தன்மை இல்லை இதுக்கு இல்லையா, ஈக்லிபிரியம் இல்லை, பேலன்ஸ் பண்ண மாட்டேங்குது. அப்போ ஏன் இது ஆகுதுன்னா இது ஒரு டிஸ்கிரிப்ஷன் வச்சிருக்குது. இது எனக்கு பிடிக்கும், இது எனக்கு பிடிக்காது. அதனால இது என்ன பண்ணுது, நல்லா இருக்கிறதெல்லாம் வந்து என்ஜாய் பண்ணுது. அப்போ வந்து போகியா இருக்கிறான். பிடிக்காததெல்லாம் வந்து தியாகம் பண்றான். அப்போ வந்து அவன் தியாகியா இருக்கிறான் இல்லையா. ஸோ இதுதான் வந்து ஒரு மனசு பார்த்தீங்கன்னா ஒரு குரங்கு மாதிரி. நமக்கு வந்து பழமொழி இருக்கு இல்லையா, மனம் ஒரு குரங்குன்னு சொல்லிட்டு, அது நிஜமாவே தான். ஓகேவா. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா குரங்கு வந்து ஒரு மரத்துல இருந்து இன்னொரு மரத்துக்கு தாவிட்டே இருக்கு இல்லையா. அது மாதிரிதான் நம்ம மனசு கூட பாருங்களேன், ஒரு நிலைச்சு இருக்காது. ஒவ்வொரு முறை ஒரு பிளக்சுவேஷன் ஆயிட்டே இருக்கும். ஒரு விஷயத்துல இருந்து இது ரொம்ப பிடிச்சிருக்கும், இன்னும் கொஞ்ச நாள் போனான்னு வச்சுக்கோங்களேன் வேற மாதிரி இருக்கும். அதே விஷயத்த ஒன்றும் இல்லை, சாப்பாடு ஐட்டம்லயும் சரி, நம்ம யூஸ் பண்ற திங்ஸும் சரி, ஒன்றும் இல்லை, நம்மளோட ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்கலாம். நமக்கு அப்பப்போ வர டிசைன்ஸ் அப்டேட்டடா இருப்போம் இல்லைங்களா. எது பார்த்துட்டு வாங்கிட்டே இருப்போம். எவ்வளவு குவிஞ்சு வீட்டுல இருக்குதுன்றத நம்ம பார்க்க மாட்டோம் இல்லையா. எத்தனை நாள் வந்து போட்ட ரொட்டேஷன்ல வராத ட்ரெஸ் எல்லாம் நிறைய இருக்கும். இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுவோம், மனசு சஞ்சலமானது, இது ஒண்ணு வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம வந்து காசை வீணா பண்ணுவோம். வாங்கி வச்சிருக்கிற பழைய அதுக்கு முன்னாடி வச்சிருக்கிற ட்ரெஸ்ஸையே வந்து நம்ம போடாம இருக்கிற எல்லார் வீட்லயும் இது வந்து காமன் இல்லையா. சோ இதுதான் நம்ம இந்த இடத்துல வந்து மனம் வந்து நம்மளுடைய எதிரி. அப்ப வந்து இங்க ஒரு கேள்வி கேட்டோம், எனக்கு இது தேவையா, அத்தியாவசியமா, அப்படின்னு நான் வாங்கணும். அந்த மாதிரி வந்து நம்ம மனசை வந்து ஃப்ரெண்ட் ஆக்கிக்கணும். அப்போ வந்து என்ன ஆகுது, தேவையில்லாத சஞ்சலங்கள்ல வந்து நம்ம வந்து நம்மளை பாதுகாக்கிறோம். ஸோ நம்ம வந்து ஃபிக்ஸிட்டி பண்ணிக்கணும் இன்னைக்கு நம்ம மைண்டை. ஸோ வழிகாட்டுதல் தேவையான எது தேவையோ அதை வந்து பின்பற்றணும். இதை வந்து இமிடியேட்டா முடியுமா, கண்டிப்பா முடியாது. படிப்படியா முன்னேறணும். அப்போதான் வந்து நம்மளால வந்து நம்ம வாழ்க்கையில வந்து ஆரோக்கியமான முடிவுகளை எடுக்க முடியும். அப்போ வந்து புலனின்பத்துல இருந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணுவோம், பற்றின்றி வாழ்றதுக்கு வந்து ட்ரை பண்ணுவோம். அப்போ இதனால நமக்கு இதெல்லாம் நான் பண்றதுனால, என் மனசை நான் நண்பனா வச்சுக்கிறதுனால எனக்கு என்ன நண்பன் பாத்தீங்கன்னா, விளைவு வந்து சுதந்திரம், அப்புறம் வந்து முன்னேற்றம். ஓகேவா. பௌதீக வாழ்க்கையில இருந்து விடுபடுறோம். ஓகே. சோ மனசை வந்து நம்ம நண்பனா வச்சுக்கணும் எந்த சூழ்நிலை இருந்தாலும் சரி. இப்ப வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனன் என்ன சொல்றாரு, நீ என்ன சொன்னாரு, சண்டை போட மாட்டேன்னு சொன்னார் ஃபர்ஸ்ட் சாப்டர்ல. அப்புறம் செகண்ட் சாப்டர்ல சரணாகதி ஆனாரு. கிருஷ்ணர் என்ன சொல்றாரு, நீ வந்து உன் வேலையை செய்யணும். கர்ம யோகா பார்த்தோம் 3வது சாப்டர்ல இல்லையா. அதுக்கு அடுத்தது வந்து ஞான யோகாவத்தை பார்த்தோம் 4வது சாப்டர்ல. அப்புறம் வந்து 5வதுல வந்து என்ன சொன்னாரு, உன்னுடைய ரினான்ஸ் துறை, பட் உன் செயலை செய்ய கிருஷ்ண உணர்வோடுன்னு அப்படின்னு சொல்றாரு. எழுந்து போய் சண்டை போடுன்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா. அப்போ வந்து என்ன, அப்போ வந்து படிப்படியா மாறுறத நம்ம பார்க்கலாம். இப்போ டிரான்ஸ்மிஷன் ஃபர்ஸ்ட் அர்ஜுனன் இல்லை நான் காட்டுக்கு போயிடுறேன்னு நினைக்க, இதே மாற்றங்கள் சஞ்சலங்கள் நம்மகிட்டயும் இருக்கு. ஓகேவா. அதை வந்து நம்ம இந்த இடத்துல அப்ளை பண்ணிட்டு நமக்கு என்ன வாழ்க்கையில வேணுமோ அதை எடுத்துக்கணும். ஸோ படிப்படியா நான் எப்படி முன்னேறதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நேற்று சொன்னேன் இல்லைங்களா, நம்மளுடைய தலையான கடமை, நம்ம ஆத்மாக்கு தேவையான கடமை A to F வரையும் சொல்லலாம் இல்லையா. அசோசியேஷன் வித் டிவோட்டிஸ், நம்ம வீட்டுக்கு பக்கத்துலயே இருக்கிற இஸ்கான் டெம்பிள் சண்டேக்கு போயிட்டு வரலாம். அங்க இருக்கிற சத் சங்கத்துல நம்ம வந்து பால்குணிச்சுக்கலாம். மங்கள ஆர்த்தி அதெல்லாம் வந்து இன்வால்வ் ஆகலாம். நம்மள அங்கே கொடுக்குற பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு வரலாம். அப்போ வந்து பாத்தீங்கன்னா டெய்லி நம்ம ரெகுலரா ஃபிக்ஸட் ரவுண்ட் சாண்டிங் பண்ணணும். நான் நம்புறேன் எல்லாரும் அட்லீஸ்ட் ஒரு ரவுண்டாவது சாண்டிங் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு 108 டைம்ஸ் பண்ணணும். ஐ ஹோ நீங்க பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே. அது மாதிரி எல்லாம் பண்ண நமக்கு என்ன ஆகுது, இந்த புலன்களை கண்ட்ரோல் பண்ண முடியுது இல்லையா. நம்ம இன்னைக்கு கணேச சதுர்த்தியா இருந்தா கூட நம்ம புலன்களை கண்ட்ரோல் பண்ணி நம்ம எல்லாரும் இங்க வந்து அசம்பிள் ஆயிட்டோம். ஏன்னா நம்ம வந்து கடவுளை வந்து தெரிஞ்சுக்கணுன்ற ஒரு ஆர்வம் இருக்கு இல்லையா. இதுல நமக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்கு, அதனால இங்க வந்து இருக்கும்.
இருக்கிறோம். சோ அப்ப மனம் வந்து எதிரியா எப்ப இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு தெரியும் இல்லைங்களா? நம்ம கிட்ட இருக்கிற விரோதிகள் காம காம, குரோத, மோக, மத, லோப, மத, மாச்சரியா. இந்த 6 அனர்த்தங்களும் தான் நம்மளுடைய எதிரியே. இத கண்ட்ரோல் பண்றதுக்கு நம்ம தெரிஞ்சுக்கணும். எப்ப வந்து காமம் இருக்குதோ, அதிகப்படியான ஆசை, அப்ப என்ன ஆகுது? அது பூர்த்தி அடையலைன்னா நமக்குள்ள ஒரு எரிச்சல், சஞ்சலங்கள், அப்ப வந்து தவறா நடந்துப்போம். அதனால விளைவுகள் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, பந்தப்படுறோம். அப்போ மறுபடியும் பிறப்பு, இறப்பு சூழ்நிலைக்குள்ள தள்ளுறோம். அதுக்கு அடுத்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மனுஷனா பிறந்திருக்கோம். நமக்கு கேரண்டி அடுத்த ஜென்மத்துல என்னவா பிறப்போம்னு சொல்லிட்டு பாசிபிலிட்டிஸ் மிருகங்களாலும் பிறக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். அதனால இப்போ வந்து இருக்கிற இந்த ஹியூமன் பிளாட்ஃபார்மை வந்து நம்ம பெஸ்டா யூஸ் பண்ணிக்கணும். யாராவது ஒருத்தங்க ஏதோ சொல்லிட்டாங்கன்னா நம்ம மனசுல போட்டுட்டு வருத்தப்பட்டுக்க கூடாது. சரி, அதுல ஏதோ ஒரு நன்மை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிட்டே இருக்கணும். எந்த ஒரு எமோஷனும் கிருஷ்ண பக்தியை வந்து டிஸ்டர்ப் பண்ற மாதிரி இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நம்ம வந்து புலன்களை வந்து கண்ட்ரோல் பண்ண தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? இன்னைக்கு இது கஷ்டம். டெஃபினட்டா நம்மளுடைய குரு அண்ட் கௌரங்காவுடைய கிட்ட தஞ்சம் அடைஞ்சா இது கிராஜுவலா நம்மளால பண்ண முடியும். ஓகேங்களா? சோ இந்த இடத்துல நம்ம எதிரியை பார்க்கிறோம் இல்லைங்களா? இப்ப இந்த கலியுகத்துல நம்ம மனசுக்குள்ளேயே நம்ம நண்பனும் இருக்கிறான், எதிரியும் இருக்கிறான். அதே வந்து துவாபர யுகத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2 குடும்பத்துல இருக்காங்க. அர்ஜுனா குடும்பம் வந்து பாத்தீங்கன்னா நல்லவங்களா இருக்காங்க, கௌரவாஸ் வந்து கெட்டவங்களா இருக்காங்க, ஒரே குடும்பத்துல. இன்னும் பின்னாடி போன திரேதா யுகத்துல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தேசத்துல இருக்காங்க. அதாவது ராமா வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்தியால அயோத்தியால இருந்தாரு, ராவணன் வந்து ஸ்ரீலங்கால இருந்தாங்க. அப்ப விரோதிகள் வந்து வேற வேற நாட்டுல இருந்தாங்க. அதுக்கு இன்னும் கொஞ்சம் பின்னாடி போனோம்னு வச்சுக்கோங்களேன், சத்தியுகத்துல வந்து வேற வேற கான்டினென்ட்ல இருந்தாங்க. அதாவது வந்து இங்க வந்து ஹிரண்யாக்ஷன், இரண்யகசிப்பு இந்த பூலோகத்துல இருந்தாங்க. அவங்கள வதம் பண்றதுக்கு இரண்யாக்ஷனை வதம் பண்றதுக்கு வந்து கடவுள் நாராயணன் வந்து வராக அவதாரம் எடுத்துட்டு வந்தார் இல்லையா? அப்ப வந்து அங்க கூட பாத்தீங்கன்னா நல்லவர்கள், தீயவர்கள். ஆஹ் அப்ப வந்து வேற வேற கான்டினென்ட்ல இது எல்லா இடத்துலயும் இருக்குது. பட் இப்ப வந்து நமக்குள்ளேயே இருக்கான்றதை நம்ம கரெக்டா தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? அதனால நம்ம வாழ்க்கையில என்ன நடந்தாலும் சஞ்சலம் ஆகக்கூடாது. ஓகே. ஆஹ் மாதாஜி, இத படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण ம். नाद्यस्नदस्दुयोः अस्ति न सैहान्तम् अनस्नद न सादिस्वप्नशीलस्य ஜாக்கிரதோ நைவ சார்ஜுன. அர்ஜுனா, எவன் ஒருவன் மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உண்கின்றானோ, மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உறங்குகின்றானோ, அத்தகையோன் யோகியாவதற்கான வாய்ப்பே இல்லை. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இங்க வந்து கிளியரா சொல்லிட்டாரு பாருங்க. ரொம்பவும் சாப்பிடக்கூடாது, ரொம்பவும் தூங்கக்கூடாது, ரொம்ப கம்மியாவும் சாப்பிடக்கூடாது, ரொம்ப கம்மியாவும் தூங்கக்கூடாதுன்னு சொல்லி கிளியரா இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டார். அவர் எந்த இடத்துல வந்து இன்ஸ்ட்ரக்ஷனை வந்து பெண்டிங் வச்சதே இல்லை. தூங்குறது எப்படி எல்லாம் நம்ம டைமை யூஸ் பண்றது எல்லாத்தையும் சொல்லியிருக்கார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. படிங்க மாதாஜி. ஸ்லைடு தெரியல. தெரியல மாதாஜி ஸ்லைடு. இப்ப தெரியுதா? ஓகே தெரியுது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. यदा यदा दीपो निवादस्तो नेङ्गदे सोपमो स्मृता யோகினோ யத சித்தஸ்ய யுஞ்சதோ யோகமாத்மனः. காற்று வீசாத இடத்தில் உள்ள தீபம் அசையாமல் இருப்பதைப் போல மனதை அடக்கிய யோகியும் திவ்யமான ஆத்மாவின் மீதான தனது தியானத்தில் எப்போதும் ஸ்திரமாக உள்ளான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ வந்து இது வந்து தியானத்தை பத்தி பேசுறாங்க இங்க. நம்ம அதுக்கு முன்னாடி வந்து ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா.
மத்தாஜி தியானத்துல என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா மைண்டை கான்சென்ட்ரேட் பண்றது வந்து கஷ்டம், பட் வந்து முடியும். ப்ராக்டிஸ் மேக்ஸ் மேன்ஸ் பர்ஃபெக்ட்ன்றத நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? ஈவன் இந்த ப்ராப்ளம் நமக்கு மாத்திரம் இல்லை, அர்ஜுனனுக்கும் இருந்திருக்கு. அர்ஜுனனுக்கு என்ன சொல்றேன்னா, என்னால் இந்த காத்தெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும், என் மனசை கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அது கிருஷ்ணர் என்ன சொல்றாருன்னா, கண்டிப்பா உன்னால முடியும், ப்ராக்டிஸ் பண்ணுன்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? மத்தாஜி இப்போ வந்து நியம பிராணாயாம படிக்கணும் மாதாஜி. மாதாஜி இது வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்பர்ஷான் கிருத்வா பகிர் பாக்யாம் சசு சைவாந்திரே ப்ருவோ பிராணபானோ சமோ கிருத்வா நாசாப்ஜந்திர சரினௌ ஜதேந்திரிய மனோபுத்திர் முனிர் மோஷ பராயண விகதேச்சா பயக்ரோதா சதா முக்த ஏவச்ச. எல்லா புறப்புலன் விஷயங்களையும் வெளியே நிறுத்தி, புருவ மத்தியில் கண்களையும் பார்வையையும் நிறுத்தி, நாசிக்குள் உள்வழி சுவாசங்களை நிறுத்தி, மனம், புலன்கள், அறிவு இவற்றை கட்டுப்படுத்தக்கூடிய முக்தியை விரும்பும் ஆன்மீகவாதி ஆசை, பயம், கோபம் இவற்றிலிருந்து விடுபடுகிறான். எப்போதும் இந்நிலையில் இருப்பவன் நிச்சயமாக முக்தி அடைந்தவனே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ இங்க என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, எப்போ ஒருத்தன் வந்து அஷ்டாங்க யோகா பண்ணணும்னு டிசைட் பண்ணிட்டானோ, அவனுடைய ஆசனம் இருக்கு இல்லையா, அது எப்படி இருக்கணும்னா ரொம்ப உயர்ந்ததாகவும் இருக்கக்கூடாது, தாழ்ந்ததாகவும் இருக்கக்கூடாது, சமநிலையில இருக்கணும். அது பார்த்தீங்கன்னா குசா கிராஸ் போட்டு அதில் வந்து மான் தோல் போட்டு உட்காரணும். ஓகேங்களா? யூஸ்வலி பத்மாசனம். ஏன் வந்து அந்த மான் தோல் போடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவன் போயிட்டு பண்ண போற இடம் வந்து பார்த்தீங்கன்னா காடு, அங்கே விஷ ஜந்துக்கள்லாம் வரும். இவரோ தியானத்தில் இருப்பாரு, அந்த விஷ ஜந்துக்கள் வர்றதுனால அவங்களுடைய உயிர் கேடு எதுவும் வரக்கூடாதுன்றதுனால அவங்க வந்து இந்த மாதிரி மான் தோல் இல்ல புலித்தோல் போட்டு உட்காருவாங்க. ஓகேவா? ஸோ அதுக்கு அடுத்தது இந்த பத்மாசனத்துல உட்காரணும். அப்போ வந்து அவனுடைய மனசை எப்படி கண்ட்ரோல் பண்ணணும் பார்த்தீங்கன்னா, மனசை வந்து 2 புருவத்துக்கு மத்தியில வந்து நிலை நிற்க செய்யணும். அப்போ வந்து அப்புறம் வந்து நாசிக்குள் உள் உள் சுவாசம் வெளி சுவாசங்களை வந்து பேலன்ஸ் பண்ணணும். அப்போதான் வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, மனம் புலன்களை அவனால் கண்ட்ரோல் பண்ண முடியும். அப்போ வந்து அவன் மனசுல இருக்கிற பயம், கோபம், ஆசை எல்லாத்துலேயும் படிப்படியாக அது வெளியே போயிடும். அப்போ வந்து என்ன ஆகுறான், எப்போ அவன் இந்த நிலையில இருக்கும்போது கண்டிப்பாக வந்து என்ன ஆகுறான், உள்ள இருக்கிற பரமாத்மாவை உணருவான். ஆத்மாவை வந்து ரியலைஸ் பண்ணி பரமாத்மாவை உணரும் போது கண்டிப்பா முக்தி அடைவான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? அதுக்கு அடுத்தது பிரத்யாகார. மாதாஜி இது படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஜுஞ்சன ஏவத் ஸ்தாத்மானம் யோகி நியத மானச சாந்தியம் நிர்வாண பரமாம் மத் சம்ஸ்தாம் அதிகச்சதி. இவ்வாறாக உடல், மனம் மற்றும் செயல்களை இடையராது கட்டுப்படுத்த பழகிய யோகி பௌதிக வாழ்வை களைந்து இறைவனின் திருநாட்டை கிருஷ்ண லோகத்தை அடைகின்றான். ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க பிரத்யாகாரன்றது என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவனுடைய ஒழுக்கத்தை எடுத்துட்டு வரணும். நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதை வந்து ஒழுங்கான முறையில சாப்பிடணும். எல்லாத்தையும் கண்டத்தையும் நம்ம சாப்பிடக்கூடாது. அது மாதிரி ஒழுங்கான பொருட்களை நம்ம சாப்பிட்றதுனால என்ன ஆகுதுன்னா, அவனுடைய ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே கிளியர் ஆகுது, செல்ஃப் கண்ட்ரோல் வருது. அப்போ வந்து இந்த பௌதீக களங்கத்துல இருந்து வெளியே வரான். ஓகே, வெளியே வரும்போது கண்டிப்பா அவன் கிருஷ்ண லோகத்தை அடையிறான்னு சொல்லிட்டு இந்த ஸ்லோகத்துல சொல்றாங்க. பிரத்யாகார. அதுக்கு அடுத்தது தாரணா. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஜதா விநியதம் சிததம் ஆத்மான் ஜேவாவதிஷ்டதே நிஸ்பிருஹ சர்வ காமேப்யோ யுக்த இத்யுச்சதே ததா. யோகியானவன் யோக பயிற்சியின் மூலமாக தனது மனதின் செயல்களை ஒழுங்குபடுத்தி எல்லா ஜட ஆசைகளிலிருந்தும் விடுபட்டு உன்னதத்தில் நிலை வரும் போது யோகத்தில் நன்கு நிலை பெற்றவனாக கூறப்படுகின்றான். ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க பாத்தீங்கன்னா இந்த ஸ்டெப்ல யமால வந்து தன்னுடைய தனக்கு மேல வெளியே இருக்கிற எல்லா சூழ்நிலையும் அவன் கண்ட்ரோல் பண்றான். நியமத்துல வந்து இன்டர்னல் டிசிப்ளின் எடுத்துட்டு வர்றான். ஆசனா வந்து அவனுடைய ப்ராப்பர் ஒரு ஒழுங்கான முறையில உட்கார்ந்துட்டு இருக்கான். அவனுடைய நேர்கோட்டுல உட்காரான். அந்த ஆசனம் எப்படி இருக்குன்னா, பத்மாசனத்துல உட்கார்ந்து தன்னுடைய முதுகு தண்டு கழுத்து நேர்கோட்டுல இருக்கணும். அப்போ வந்து பார்வை வந்து நேரா இருக்கும். அந்த பார்வை அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மனசு மூக்கு நுனிய
கையை பார்த்துட்டு இரு புருவத்துக்கு மத்தியில கான்சென்ட்ரேட் பண்ணணும்னு சொல்றாங்க. ஸ்திரமாக உட்காரணும், அப்படி இப்படி அசையக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இது ஆசனம். பிராணாயாமம் வந்து மூச்சு காற்றை வந்து ஒழுங்குபடுத்த, ஒரு சுவாசத்துல இழுத்து இன்னொரு சுவாசத்துல இன்னொரு துவாரத்துல விடணும் இந்த சுவாச காற்றை. பிரத்யாகாரன்னு அவன் சாப்பிடக்கூடிய பழக்கத்தை வந்து சரி செய்யணும்னு சொல்றான். அதுக்கு அடுத்தது தாரணா. தாரணா இதெல்லாம் பண்றதுனால அவனுக்கு ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகுதுன்னா மனசு வந்து ஒழுங்கப்படுது. அப்ப எல்லா ஜட ஆசைகள்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா அவன் விடுபட்டு இருக்கான். இப்படி இருக்கிற கண்டிப்பா என்னை வந்து சேருவான்னு சொல்லிட்டு பகவான் சொல்றார். ஓகே, இந்த தியானன்ற ஸ்லோகம் நம்ம பார்த்தோம். இது கஷ்டம்தான், பட் இருந்தாலும் எப்படி ஒரு காற்றே இல்லாத இடத்துல வந்து ஒரு தீபம் வச்சா எப்படி அப்படி இப்படி அசையாது இல்லையா, அது மாதிரி அவனுடைய மனசு இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த தியானத்துல சொல்றார். ஸோ இங்க இருந்து போனீங்கன்னா கான்சென்ட்ரேஷன் பவர் வந்து அவருக்கு வந்து இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கும். சமாதி மாதாஜி வேற யாராவது படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா பிரபு, கிருஷ்ணா ஹரே பிரபு, கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சமாதி என்று அழைக்கப்படும் பக்குவ நிலையில் மனம் யோக பயிற்சியின் மூலமாக ஜட செயல்களில் இருந்து முழுமையாக விலக்கப்படுகிறது. தூய மனதால் தன்னை கண்டு தன்னில் இன்பத்தை அனுபவிப்பதற்கு ஒருவனிடம் உள்ள திறனிலிருந்து இப்பக்குவ நிலையை உணரலாம். அந்த இன்ப நிலையில் அவன் திவ்யமான புலன்களின் மூலம் எல்லையற்ற திவ்யமான ஆனந்தத்தை அனுபவிக்கின்றான். இவ்வாறு நிலை பெற்றவன் உண்மையிலிருந்து என்றும் வலுவுவதில்லை. இதைவிட உயர்ந்த லாபம் ஏதுமில்லை என்று நினைக்கின்றான். அத்தகு நிலையில் அமைந்தவன் மாபெரும் துயரங்களுக்கு மத்தியிலும் ஒருபோதும் அசைக்கப்படுவதில்லை. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க பாயிண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கு. நம்ம வந்து இதை மனசுக்குள்ள நல்லா இழுத்துக்கு வச்சுக்கணும், அப்பதான் வந்து நம்ம ஸ்திரமா வாழுவோம். ஸோ இங்க என்ன சொன்னாரு, இத்தனை நாள் வந்து புலன்களை எக்ஸ்டர்னல் சோர்ஸ் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிட்டு சமாதிக்கு வரான். இந்த சமாதிக்கு வரும்போது என்ன ஆகுதுன்னு இப்போ ஒரு ஸ்மால் ரீகேப். நம்மளுடைய உடம்பு பார்த்தீங்கன்னா 3 விஷயங்கள் ஆனது. ஸ்தூல உடம்பு, சூக்ஷ்ம உடம்பு அண்ட் ஆத்மா இருக்குன்றது. இந்த சூட்சும உடம்பு பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனைக்கு உரியது. என்னன்னா மனம், புத்தி, அகங்காரம். நம்ம எப்பவுமே நினைச்சுப்போம் நான் தான் கிரேட்டு, ஐ ஆம் கரெக்ட், யூ ஆர் ராங் அப்படின்னு சொல்லிட்டு எப்பவுமே ஒரு டிஸ்கிரிப்ஷன் இருக்கும். நமக்கு எப்பவுமே ஒரு நம்ம காலரை தூக்கி வச்சுக்கணும்னு ஒரு தற்பெருமை நமக்கிட்ட இருக்கும் எல்லா விஷயத்திலும் அட் டிஃப்ரெண்ட் லெவல்ல. ஓகேவா? ஸோ இதெல்லாம் இருக்கிறதுனால தான் நம்மளால இந்த ஸ்டேஜுக்கெல்லாம் போக முடியல, உணர முடியல. ஸோ இந்த யோகி என்ன பண்றான்னு பாருங்க, தூய மனதால் தன்னை கண்டு கொள்கிறான். ஸோ அப்போ வந்து நான் வந்து ஆத்மான்றதை நான் ரியலைஸ் பண்ணணும்னா நான் தூயவனா இருக்கணும். இப்போ வந்து கிருஷ்ணர் வந்து ரொம்ப தூய்மையானவர். அவரை வந்து எந்த கலங்கமும் கலங்கப்படுத்தாது, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அவர்கிட்ட நம்ம போனோம்னா அப்படி தூய்மையா இருக்கணும், அதுதான் எலிஜிபிள். இப்போ வந்து நம்ம வந்து இப்போ வந்து நம்ம சென்னைக்கு போனோம்னா நம்ம எங்க டிக்கெட் எடுக்கணும், யாராவது சொல்லுங்க. நான் மும்பைக்கு டிக்கெட் எடுக்கலாமா இல்ல சென்னைக்கு தான் டிக்கெட் எடுக்கணுமா? ஹரே கிருஷ்ணா. யாரும் பேச மாட்டீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. படிட்டீங்களா? நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லணும் பிரபு. சென்னைக்கு போறேன்டா மாதாச்சி, சென்னைக்கு தான் டிக்கெட் எடுக்கணும் ஓகே, மாதாச்சி, இல்லாட்டி சூப்பர். நாங்க வேற இடத்துக்கு போயிருவோம். சரி, கரெக்ட். ஸோ இப்போ வந்து நம்மளுடைய கோல் தெரிஞ்சுக்கணும். நான் வந்து கோலோக்கல விருந்தாவனத்துக்கு போகணுமா வேண்டாமா, அதுக்கு நான் என்ன பண்ணணும், அங்க போனேன்னா நான் தூய்மையா இருக்கணும். என்னோட இருதயம் தூய்மை, மேல் தூய்மை இல்லை, என்னோட இருதயம் வந்து தூய்மையா இருக்கணும், எந்த கலங்களும் இல்லாம அந்த தூய்மையான சாஃப்டான இருதயம் இருந்தாதான் நம்மளால கிருஷ்ண பிரேமையை உணர முடியும். ஸோ அந்த தூய மனசு வந்துருச்சு. அந்த மனசு வந்த பிறகு அவன் வந்து செல்ஃப் ரியலைஸ்டு சோலா இருக்கான். இப்பெல்லாம் நம்ம எப்படி கண்டிஷன்டு சோலா இருக்கிறோம், அப்போ வந்து தன்னை உணர்ந்த ஆத்மாவா இருக்கிறான். அப்ப வந்து அவனால என்ன ஆகுதுன்னு அந்த திவ்யமான புலன்களையே ரியலைஸ் பண்ண முடியுது. அவன் அப்புறம் அந்த திவ்யமான ஆனந்தத்தை அனுபவிக்கிறான். அப்போ வந்து தன்னில் நிலைத்து அப்புறம் வந்து கடவுளை வந்து உணர ஆரம்பிக்கிறான். அப்ப அப்படி அந்த ஸ்டேஜ வந்த பிறகு அவன் வந்து வழுவது இல்லை. அந்த இடத்துல இருந்து அவன் கீழே விழ மாட்டான். ஸோ நமக்கு இந்த லாபம் ஹையஸ்ட் கோல் ஆஃப் த ஹியூமன் மைண்ட் கைண்ட் இஸ் டு ரீச் த கிருஷ்ணா சம்போனம். கிருஷ்ணா இஸ் த பியோர் பரதத்வா. அவர் தான், அவர்கிட்ட தான் நம்ம போகணும், இதை நம்ம வச்சுக்கணும். அப்படி ஒரு ஸ்டேஜுக்கு போயிட்டா நமக்கு என்ன ஆகுது, இந்த இன்ப துன்பங்களால வரக்கூடிய பிரச்சனைகளை ஒரு பெரிய விஷயமாவே மதிக்க மாட்டோம். இதை சிம்பிளா புரிஞ்சுக்கணும்னா, இப்போ ஒருத்தர் வந்து குரோர்பதி இருக்கிறார், அவர் வந்து மாருதி கார் வாங்குவாரா இல்லைன்னா BMW கார் வாங்குவாரா? மாருதி 800 வாங்குவாரா? வாங்குவாரா BMW. இல்லையா?
ஹையஸ்ட் வெர்ஷன் அப்டேட்டட் வெர்ஷன் தான் வாங்குவார் இல்லையா, மாடர்னைஸ்டு கார் தான். அது மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மேலே போக போக நம்மளுடைய டேஸ்ட் வந்து வேற மாறிடும். அப்போ வந்து இங்கே இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகளை வந்து நம்ம பெருசாக எடுத்துக்க மாட்டோம், நமக்கு வலி வலி கொடுத்துக்க மாட்டோம். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. இதுல 2 லாபம். ஓகே. ஸோ இது வந்து இந்த பிக்சர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஸ்டோரி ஏற்கனவே பார்த்துருக்கோம் இல்லையா. குறியில வந்து தவறாதவன் வந்து அர்ஜுனன். இன்னொரு இது வந்து ஒரு மரத்துல இருக்கிற பறவைய எய்கிறார் அம்பு. இந்த இடத்துல செகண்ட் பிக்சர்ல பார்த்தீங்கன்னா இது வந்து எப்படின்னா ஷேடோவை நிழலை பார்த்துட்டு உண்மையான மீனை போயிட்டு அடிக்கணும். அதுதான் இந்த சேலஞ்சு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த குறியில வந்து தவறாதவர் அர்ஜுனன். அவ்வளோ அளவுக்கு இஸ் எ கிரேட் ஆர்ச்சர். அவர் வந்து சிறந்த வில்லாளி. இவ்வளோலாம் பண்றாரு, நம்மளால அவ்வளோ பண்ண முடியாது. அவருக்கே மனசை கண்ட்ரோல் பண்றது கஷ்டமா இருக்குது இல்லையா. அப்ப நமக்கும் இருக்கும். பட் சித்திரமும் கைப்பழக்கமும் செந்தமிழும் நாப்பழக்கமும் சொல்ற மாதிரி கண்டிப்பா நம்ம முயற்சி பண்ணா சாண்டிங் பண்ணிட்டு ரெகுலரா நம்ம கிளாஸ் அட்டென்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா நம்மளாலையும் போக முடியும் அந்த நெல் அந்த இளையத்துக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா. பிரபு ஜானகிராமன் பிரபு படிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. சஞ்சலம் சஞ்சலம் வீமன கிருஷ்ணா பிரமாதி பலவந்திரிடம் தஸ்யாகம் நிகிரகம் மன்னே வாயோர் இவசு துஷ்கரம். கிருஷ்ணா மனம் அமைதியற்றதும் கொழுப்பு நிறைந்ததும் அடங்காததும் சக்தி மிகுந்ததும் ஆயிற்றே. வீசும் காற்றை அடக்குவதை விட மனதை அடக்குவது கடினமாக எனக்கு தோன்றுகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ அவர் வந்து சொல்லிட்டு தேங்க்யூ பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஸோ மனசை கண்ட்ரோல் பண்றது கஷ்டம்ன்றத வந்து தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா. ஸோ அப்புறம் வந்து இதுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு ஸ்டோரி தெரிஞ்சுக்கலாம். ஜடபரதர் ஒருத்தர் இல்லையா, அவர் வந்து இந்த பரத வருஷத்தை வந்து அவருடைய முன் ஜென்மத் கதையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் நம்ம. அவர் வந்து முன் ஜென்மத்துல பாத்தீங்கன்னா இந்த பரத் வருஷத்தை ஆண்டு வந்து சிறந்த ஒரு பெரிய மகாராஜா, பரத் மகாராஜான்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணாருன்னு பாத்தீங்கன்னா ஒரு சிறந்த அரசர், சிறந்த ஒரு நல்ல குடும்பஸ்தர், தந்தை, அப்புறம் பாத்தீங்கன்னா பக்தன் கூட. அதனால அவர் என்ன பண்ணாருன்னா வனப்பிரஸ்தா ஸ்டேஜ் வரும்போது தன்னுடைய அரசாட்சியை வந்து தன் பசங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு அவர் காட்டுக்கு வந்துட்டார். தான் வந்து கடவுளை உணர்ந்து கடவுள்கிட்ட போகணும்னு சொல்லிட்டு அப்படி பண்ணிட்டு ஒரு அந்த காட்டுல வந்து ஒரு சின்ன ஆசிரமம் பார்த்துட்டு அங்க வந்து தவம் பண்ணிக்கிட்டு வாழ்ந்துட்டு வந்தார் ரொம்ப எளிமையா. ஒரு நாள் என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா நதிக்கரைக்கு போறார், குளிச்சுட்டு வரலான்னு. அப்ப என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா ஒரு மான் குட்டி வந்து நிறை மாத கர்ப்பிணியான மான் வந்து ஒரு கரையில இருந்து இன்னொரு கரைக்கு வந்து தாவுது. ஏன் தாவுதுன்னு பாத்தீங்கன்னா தன்னுடைய பிராணத்தை காப்பாத்திக்கணும்னு சொல்லிட்டு. ஏன்னா பின்னாடி பெரிய சிம்மம் வந்து கர்ஜிட்டு வருது. அந்த பயத்தால என்ன பண்ணுது, தன்னுடைய உயிரை காப்பாத்திக்கணும்னு சொல்லிட்டு தான் முழு மாத கர்ப்பிணின்றதை மறந்துட்டு தன்னை காப்பாத்திக்கணும்னு சொல்லிட்டு அந்த கரையில இருந்து இந்த கரையில தாவும் போது என்ன ஆகுது, அந்த குழந்தை வந்து விழுந்துடுது. அதை கூட ரியலைஸ் பண்ண முடியல. ரியலைஸ் பண்ற டைம்குள்ள அவங்க கிராஸ் ஆயிடுறாங்க அந்த ரிவர். அப்போ வந்து அதை பார்த்த ஜடபரதர் என்ன பண்றாரு, அந்த மான் குட்டி எடுத்துட்டு போய் தன்னோட ஆசிரமத்துல வளர்த்துட்டு வந்தார். ஓகேவா, வளர்த்துட்டு வந்தாரு. அது கொஞ்சம் பெருசாச்சு. அப்புறம் பாத்தீங்கன்னா அதுக்கு சாப்பாடு கொடுக்கறது எல்லாம் பண்றது அவர் தான் பண்ணிட்டு வர்றாரு. அது இருந்தாலும் அப்போ அது குட்டி மான் இல்லையா, அப்பப்போ வந்து அவரை வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கோம் அவர் யக்னங்கள்லாம் பண்ணும்போது. ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா அந்த மான் குட்டி வந்து வெளியே போய் விளையாடிட்டு வரவே இல்லை திரும்பி. இவருக்கா ரொம்ப கவலை, என்னடா இந்த மான்குட்டி வந்து சின்னது, ஏதாவது காட்டு ஜந்துக்கள் வந்து அதை வந்து கொன்று தின்னுட்டா என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு மனசு அவ்வளோ சஞ்சலம் படுது. ஓகே, ஸோ சஞ்சலம் படுது. அதை வந்து மனசு தாங்க முடியாம ஒரு அடுத்த நாள் தேடிட்டு போறாரு. தேடிட்டு போயிட்டு இருக்க சமயத்துல அவருடைய மரணமும் வருது. மரணம் வரும்போது அவர் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்காரு, எதை தேடிட்டு போயிட்டு இருக்காரு, அந்த மான்குட்டியை தேடிட்டு போயிட்டு இருக்காரு இல்லையா. சோ அதனால அவர் அடுத்த ஜென்மம் என்னவா ஆறாருன்னு பாத்தீங்கன்னா மானை நினைச்சு இருந்ததுனால மானா பிறக்கிறார். மானா பிறந்தா கூட அந்த காட்டுல போயிட்டு அவர் என்ன பண்றாரு, அந்த குடியில போயிட்டு கடவுளுடைய கருணையால, காரணமற்ற கருணையால
அந்த பழைய ஞாபகங்கள்லாம் வருது. அங்க போய் பூஜை புனஸ்காரங்கள்லாம் பண்ணுது. அந்த மானு மறுபடியும் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, தன்னோட அடுத்த ஜென்மத்துல ஜட பரதர். ஜடன்னா என்ன? ஒண்ணுமே ஃபீலிங்ஸே இல்லாதவங்க. ஜடம் மாரி இருக்கான் பாருன்னு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அது மாரி ஒரு ஒரு குடும்பத்துல பிறக்குறாரு. அவன் வந்து பார்த்தீங்கன்னா, அங்க வந்து பார்த்தீங்கன்னா, அந்த குடும்பத்துல அண்ணன், தம்பிங்கலாம் இருக்காங்க. இவர் வந்து ஏதோ ஒரு தவத்துக்கு போயிருக்காரு. போயிட்டு திரும்பி வர சமயத்துல அவங்க என்ன ஆகுது, அந்த வீட்ல பாகப்பிரிவினைலாம் பண்றாங்க. அண்ணன்கள்லாம் என்ன பண்றாங்கன்னா, தனக்கு வேண்டிய நிலங்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கிறாங்க. இவருக்கு ஒண்ணுமே ஒரு ஷேர் கூட வைக்கிறதில்ல. அவங்க அப்பாக்கு கவலை. என்ன இவங்கலாம் இப்படி பண்றாங்கன்னு சொல்லிட்டு. அப்ப வந்து அப்பா கிட்ட வந்து அந்த அப்பா கவலைப்பட்டுட்டு இருக்காரு. இருந்தாலும் ஒண்ணும் பேசறதுக்கு முடியல. இவன் வந்து என்ன ஜட மாதிரி இருக்கான் இல்லையா? ஸோ அவங்கலாம் என்ன நெனச்சுக்கான், இவனுக்கு வந்து புத்தி இல்ல. இவன் வந்து லெஸ் இன்டெலிஜென்ட்டு முட்டாளுன்னு நெனச்சுட்டு அவனுக்கு என்ன பண்ணாலும் அவன் ஏத்துப்பான்னு சொல்லிட்டு நிராகரிச்சுட்டு இப்படி பண்றாங்க. அப்போ வந்து அவங்க அப்பா அவர் திரும்பி வரும்போது, "என்னோட பங்கு என்ன கேளுன்னு" அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொல்றாரு. அதுக்கு அவங்க அண்ணன்மார்கள்லாம் என்ன சொல்றாங்க, "அப்பா தான் உன்னோட சொத்து. நீ இத ஏத்துக்காத, கேளுன்னு" சொல்றாங்க. சரி வந்து அவர் வந்து அதெல்லாம் கேட்கறதில்ல. அவங்க வீட்ல பார்த்தீங்கன்னா, அண்ணிமார்கள்லாம் வந்து பழைய சாதத்தையும், கரிஞ்சு போன ரொட்டியும் எல்லாம் குடுத்துட்டு இருந்தாங்க. அதையும் அவர் வந்து சாப்பிட்டுட்டு போயிட்டு நிலத்துல போயிட்டு நல்லா உழைச்சுட்டு வந்து அமைதியா உட்கார்ந்துட்டு இருப்பார். யாருக்கையும் எதையும் பேச மாட்டார். ஓகேவா? ஒரு நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆ கா காட்டுக்கு போறார். காட்டுக்கு போம்போது என்ன ஆகுதுன்னா, அங்க இருக்கிற காட்டு ஜனங்கள்லாம் வந்து என்ன பண்றாங்கன்னா, அப்ப வந்து நரபலிலாம் குடுப்பாங்க இல்லையா? நரபலிய குடுக்கறதுக்கோசம் அவர கூட்டிட்டு போவாங்க. கூட்டிட்டு போகும்போது கூட அவர் ஒண்ணுமே பேச மாட்டாங்க. நல்லா குளிச்சுட்டு, புது ஆடையெல்லாம் போட்டு, துர்கா தேவி முன்னாடி வந்து பலி குடுக்கறதுக்கு மலைவாழ் ம மலைவாழ் மன்னன் இருப்பாரு இல்லையா? அவர வந்து கூட்டிட்டு வருவாங்க. ஓகே. பூஜை எல்லாம் பண்ணி அவர பலி குடுக்குற சமயத்துல துர்கா தேவியே வருவாங்க. அங்க இருக்கிறவங்க எல்லாம் அடிச்சு புடிச்சுட்டு, "என்னடா பண்றீங்க? சாட்சாத் அவன் வந்து விஷ்ணு பக்தன். துர்கா தேவி வந்து கிருஷ்ணருடைய கண்ட்ரோல்ல தான் வேலை செய்றாங்க. அவன போயிட்டு எனக்கு பலி குடுக்குறீங்களேன்னு" சொல்லிட்டு அங்க இருக்கிறவங்க எல்லாம் சம்மாரம் பண்ணிட்டு, அவர வந்து காப்பாத்துவாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா, நம்ம 3 ஸ்டேஜஸ் ஆஃப் 3 நிலைகள். ஒரு மனிதனுடைய நிலைகள், மனங்கள பார்க்குறோம் இல்லையா? ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல யோசிச்சு பாருங்க. ஒரு அரசனு தன்னுடைய பிரம்மாண்டமான அரண்மனையும், செல்வாக்கு எல்லாத்தையும் விட்டுட்டு எங்க போயிட்டு சிக்கிக்கினாரு? ஒரு குட்டி மானு மேல பாசத்த வச்சு சிக்கிக்கிட்டார். இல்லையா? அதுக்கு அடுத்த ஜென்மத்துல ரியலைஸ் பண்ணாரு, பூஜை பண்ணாரு. அதுக்கு அடுத்த ஜென்மத்துல பார்த்தீங்கன்னா, கண்டிப்பா அவர் வந்து முன்னேறினார். இல்லையா? இத நம்ம மனசுல வச்சுக்கணும். நம்மளால முடியாதுன்னு இல்ல. நம்மளுடைய குரு அண்ட் கிருஷ்ணருடைய கருணையால அவரு சொல்லி போயிருக்கிற ரூல்ஸ், ரெகுலேஷன ஃபாலோ பண்ணா கண்டிப்பா நம்மளும் வந்து முன்னேறலாம். ஓகேங்களா? ஆன்மீக வாழ்க்கையில முன்னேறலாம். ஓகே. ஹரே கிருஷ்ணா. யாராவது வாசிங்க. ஆ, ஹரே ஆ. படிங்க மாதாஜி. யார் படிக்கிறீங்க? படிங்க. ஹரே கிருஷ்ண ஸ்ரீ பகவான் உவாச்ச அசம்சயம் மகாபாகோ மனோதுர்நிகிரகம் சலம் அபியாசேன து கௌந்தேய வைராக்கியேன ஹ்ருஹ்யதே. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறினார், பலம் பொருந்திய புஜங்களை உடைய குந்தியின் மகனே, அமைதியற்ற மனதை அடக்குவது சந்தேகமின்றி மிகவும் கடினமே. ஆனால் தகுந்த பயிற்சியினாலும் பற்றின்மையாலும் அது சாத்தியமாகும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இங்க பாருங்க கிருஷ்ணர் எவ்வளவு அழகா வந்து பதில் சொல்லியிருக்காரு. நீ சொல்றது கரெக்ட் தான். ஓகே. இந்த மனச வந்து கண்ட்ரோல் பண்றது வந்து கஷ்டம் தான். அது ஒத்துக்கிறேன். பட் அதுக்கு என்ன சொல்றாரு சொல்யூஷனு? தகுந்த பயிற்சினாலும், பற்றின்மையினாலும் அது சாத்தியமாகும். சோ அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும்? பயிற்சி பண்ணணும். அப்புறம் நம்ம மனசுக்குள்ள வந்து பற்றின்மைன்றத எடுத்துடணும். இந்த பற்றுதல்னால தான் நம்ம வாழ்க்கையில வந்து பிரச்சனை. அது நமக்கு புரியவே புரியாது. புரிஞ்ச மாரி இருக்கும். அப்புறம் வந்து அப்ளையும் பண்ண மாட்டோம். நம்ம அது மாரி. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல வந்து இது இம்பார்ட்டன்ட் டேக் ஹோம் மெசேஜ நம்ம எல்லாரும் எடுத்துக்கணும். பயிற்சி பண்ணணும். நான் எப்படி பயிற்சி பண்ணணும்? நம்ம ஃபர்ஸ்ட் சாண்டிங் பண்ணலாம். ஓகேவா? எல்லாரும் ஒரு உறுதிமொழி எடுத்துக்கலாம். இன்னைக்கு கணேச சதுர்த்தி இல்லையா? என்னுடைய ஆன்மீக வாழ்க்கையில இருக்கிற விக்னங்கள் எல்லாத்தையும் தொலைக்கிடு கணேஷா. விக்னத்துக்கோசம் தான் விநாயகரை கும்பிடுவோம். நான் நல்லா சாண்டிங் பண்ணணும். ஓகேவா? அவங்கலாம் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. ஏன்னா நம்ம பிரார்த்தனை பண்றது என்ன? பகவான் கிருஷ்ணர் கிட்ட போகணும்னு சொல்லிட்டு. அவங்களுக்கும் அதுல விருப்பம் இருக்கும். ஓகேவா? எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஒரு நிமிஷம் மனசுல. நான் நல்லா சாண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாரும் உங்களால முடிஞ்ச ரவுண்ட் 1 ரவுண்ட், 2 ரவுண்ட் ஏதாவது ஒரு பிரமாணம் இன்னைக்கு உறுதிமொழி எடுத்துக்கோங்க எல்லாரும். எடுத்துக்கிட்டீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி. சிந்துதா மச்சதி ஓகே. கிருஷ்ணா பிரபு.
கச்சந்தினி மாதாஜி, கச்சந்தினி மாதாஜி, அச்சுதா, ஓகே மாதாஜி அச்சுதன் எடுத்துட்டேன். பிரபு. நான் ஓகே, மாதாஜி பிராமணிஷன் எடுத்துட்டேன் 16 ரவுண்ட் ஜாயின் பண்றேன் மாதாஜி. ஹரி போல் பிரபு. ஆக குறைஞ்சது. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண பிரபு. மாதாஜி, தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. ஸோ அப்போ வந்து இன்னும் அதுல வந்து ஏதாவது ஒரு பாயிண்ட் ஆட் பண்ணிக்கோங்க பிரபு. எதர் நான் உங்களுக்கு சொல்லக்கூடாது, ஐம் சாரி. எதர் நீங்க சொல்லுங்க மாதாஜி, இந்த பிரச்சனை இல்லை. we can improve either quality or we can increase the number of rounds. அப்படி ஏதாவது ஒரு மனசுல வந்து நம்ம ஒரு இதை வச்சுக்கிட்டு we can progress. நம்ம வந்து என்ன பண்ணணும், நம்ம ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல வந்து ப்ரோக்ரஸ் ஆகணும் இல்லையா? ஸோ we have to work as ஆமா one மாதாஜி. component. ஏதாவது ஒரு காம்போனன்ட் எடுத்துட்டு ஒர்க் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. புதிய இன்னொரு நபர் வந்து கிருஷ்ண பக்திக்கு கூட்டிட்டு வரணும் ஒரு ஆசை சூப்பர் பிரபு, மாதாஜி. சூப்பர். ஹரி போல். ஹரே நம்மளுடைய கிருஷ்ணா கடமை. மாதாஜி. கரெக்ட், சூப்பர். ஸோ நம்மளும் இருக்கணும் கிருஷ்ண பக்தியில, வேற ஒருத்தவங்களுக்கும் இதை கொடுக்கணும். கரெக்ட் பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த கான்செப்ட் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம மனசை வந்து நண்பனா எதிரியா இப்போ நம்ம அனலைஸ் பண்ணி ஃபில்டர் பண்ணி வச்சுக்கணும். இப்போ ஒரு டைம் டேபிள் போட்டு வச்சுக்கணும். நம்ம ஒரு டேபிள் காலத்தில் போட்டுட்டு அதை நம்ம மனசு நண்பனா இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆகுது, ஆன்மீகவாதிகளை குருக்களை பார்க்கும்போது பணிவா விழுந்து வணங்குறோம். இல்லைன்னா நமக்குள்ளேயே சண்டை போட்டுக்கிறோம் இல்லையா? ஸோ இதுல இருந்து, இந்த இருமையிலிருந்து நம்ம வெளியே வரணும். ஹரே கிருஷ்ணா. காத்யாயனி மாதாஜி, நீங்க படிக்கிறீங்களா இந்த ஸ்லோகம்? ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லைடு கஜந்தினி மாதாஜி. அச்சுதன் பிரபு, நீங்க படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி அவங்க 2 பேரும் படிக்க மாட்டாங்க நீங்க மாதாஜி. படிங்க. சரி. யோகாவில் வெற்றியை அடைய தவறும் ஒருவரின் இலக்கு என்ன? பிராப்ய புண்ணிய கிருதாம் லோகான் உசித்வா சாஸ்வதீம் சமா சுசீனாம் ஸ்ரீமதாம் கேஹே யோக பிரஸ்டோ அபிஜாஜதே. வெற்றியடையாத யோகி புண்ணிய ஆத்மாக்களின் லோகங்களில் பற்பல வருடங்கள் அனுபவித்த பின் நல்லோரின் குடும்பத்தில் அல்லது பெரும் செல்வந்தரின் குடும்பத்தில் பிறக்கின்றான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ பக்தி பண்ணவனுடைய நிலைமை என்ன ஆகுதுன்றதை நம்ம பார்க்க போறோம். ஓகேவா? ஸோ கொஞ்ச நாள் நான் பக்தி பண்ணப்பா, அப்புறம் வந்து நான் பண்ணல, அவன் வந்து இறந்துடுறான். அவனுடைய நிலைமை என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அவன் வந்து அடுத்த ஜென்மத்தில் வந்து நான் ஒரு வசதியான செல்வந்தர் குடும்பத்தில் பிறப்பான். அப்போ வந்து அது சரி, அதனால என்ன பெனிஃபிட்னா, தேவையில்லாமல் கஷ்டப்பட தேவையில்லை இல்லையா? இந்த ஏழ்மை வந்து, வறுமை வந்து ரொம்ப கொடிது இல்லையா? நம்ம அவ்வை பாட்டியும் சொல்லியிருக்காங்க, கொடிது கொடிது இளமையில் வறுமை கொடிதுன்னு சொல்லிட்டியா? ஏன்னா அப்ப வந்து அந்த வறுமை இல்லாம இருக்கும்போது நமக்கு என்ன ஆகுது, தேடுதல் இருக்கும், கடவுள் மேல தேடுதல் இருக்கும் இல்லையா? அதுதான் இந்த இடத்துல சொல்றாங்க. செல்வந்தர் குடும்பத்திலயும் நல்லோர் குடும்பத்திலயும் பிறக்கும் போது அவன் வந்து இன்னும் வந்து சீக்கிரமா வந்து பக்தி ஆரம்பிப்பான்றதுதான் இந்த இடத்துல அர்த்தம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, நெக்ஸ்ட். ஹரே கிருஷ்ணா. யோகாவில் வெற்றியை அடைய தவறும் ஒருவரின் இலக்கு என்ன? அதவா யோகினாம் ஏவ குலே பவதி தீமதாம் ஏதத்தி துர்லபதரம் லோகே ஜன்மஜத் ஈத்ருஷம். அல்லது நீண்டகால யோக பயிற்சிக்கு பின் வெற்றியடையாதவர் அறிவில் சிறந்து விளங்கும் ஆன்மீகிகளின் குலத்தில் பிறப்பது உறுதி. இத்தகு பிறவி நிச்சயமாக இவ்வுலகில் மிக அரிதானதாகும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ இங்க என்ன சொல்றாரு, சரி அவன் கொஞ்சம் நிறைய நாள் பண்ணான், அவனுக்கு என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவன் வந்து கண்டிப்பா அறிவில் சிறிது ஆன்மீக, அதாவது கோஸ்வாமிகள் அந்த குடும்பத்துல வந்து பிறப்பாங்கன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஆன்மீகிகளின் குலத்தில் பிறப்பது உறுதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ வந்து இப்ப நம்ம பாக்குறோம் இல்லையா, நம்மளுடைய குரு பரம்பரையில வந்து பாத்தீங்கன்னா சிறந்த, நம்ம ஈவன் பிரபுபாதா பாத்தீங்கன்னா ஒரு வைஷ்ணவ குடும்பத்துல பிறந்திருக்காரு. அப்புறம் நம்ம கோஸ்வாமிஸ்க்கு எல்லாம் பாத்தீங்கன்னா உயர்ந்த குடும்பத்துல பிறந்திருக்காங்க இல்லையா? சோ அது மாதிரி இருக்கும்போது அவனுக்கு என்ன ஆகுதுன்னு, ஆரம்பத்திலே வந்து நம்ம பிரபுபாதா பாத்தீங்கன்னா அவங்க அப்பாவுடைய கொள்கை என்னன்னா, தன்னுடைய பையனை வந்து ராதாகிருஷ்ண சேவகனா சிறந்த வைஷ்ணவாவா வளர்த்துட்டு வரணுன்ற மாதிரி அவருடைய ஆசை இருந்தது. அது மாதிரி நமக்கு வந்து சங்கம் கிடைக்கும்ன்றத சொல்றாங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணாலும் வந்து குறையாது.
அது வந்து கேரி ஃபார்வர்ட். நம்ம இப்போ பாஸ்புக்கில் வந்து அக்கௌண்ட் புக்கில் வந்து கேரி ஃபார்வர்டுன்னு பண்ணுறோம் இல்லைங்களா? பிரிண்ட் பண்ணும்போது எதாக இருந்தாலும் இட் இஸ் டேக்கன் ஃபார்வர்டு இல்லையா? அது மாதிரி இந்த பக்தியில் நம்ம என்ன செஞ்சாலும் அது குறையாது. அதே வந்து மெட்டீரியல் லைஃப்பில் வந்து நான் இப்போ படிச்சுட்டு ஏதோ ஒரு டிகிரி வச்சுருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், நான் இறந்துட்டேன். அடுத்த ஜென்மத்தில் பிறக்கும்போது நான் மறுபடியும் கண்டிப்பாக நர்சரி ஸ்கூல் போகணும், பிரைமரி ஸ்கூல் போகணும், அப்புறமா செகண்டரி ஸ்கூல்லாம் போயிட்டு தான் காலேஜ் படிக்கணும் இல்லையா? அந்த பௌதிக வாழ்க்கைக்கு வந்து நான் பேஸ்மெண்ட்லேருந்து வரணும். அதே வந்து இந்த ஸ்பிரிச்சுவல் லைஃப்பில் வந்து நான் என்ன பண்ணணும், எங்கே விட்டணும் அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். அது கேரி ஆகுது. பட் இதை மாதிரி ஆசை நம்ம வச்சுக்க கூடாது. இது வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய ஹையஸ்ட் கோல் என்னவா இருக்கணும்? கிருஷ்ண பிரேம. ஓகேவா? அதுக்கு நம்ம முயற்சி பண்ணலாம். தகுதி இருக்கா இல்லாத வந்து 2வது பட்சம். நம்ம எப்படி முயற்சி பண்ணி எப்படி அதுக்கு நம்ம எஃபர்ட் எடுத்து ஒர்க் பண்றோன்றத கிருஷ்ணர் பார்த்துட்டு இருப்பாரு. ஓகேங்களா? ஓகே. ஸோ இந்த இந்த இடத்துல என்ன சொல்றாரு? உண்மையான ரெனன்சேஷன்னா என்ன? ஆடை துரத்தல், வீடை துரத்தல் அது இல்லை. அன்லெஸ் he renounces a desire for sense gratification. புலன் இன்பத்துல இருந்து நம்ம கொஞ்சம் வெளியே படுறதுக்கு பிரயத்தனம் பண்ணணும். ஓகேவா? ஸோ இது நான் இந்த புலன் இன்பத்தை எப்படி வெளியே வரலான்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம என்ன பண்ணலாம், எப்படியோ இந்த மந்த்ல ஒரு ராதாஷ்டமி வருது, அப்புறம் ஏகாதசி வருது இல்லையா? அந்த டைம்ல வந்து நம்ம ஃபாஸ்டிங் படுக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம். சரிங்களா? ஃபாஸ்டிங்னா என்ன, பியூரா சாப்பிடாம இருக்கிறது இல்லை, அட்லீஸ்ட் பால் பழங்கள் அது மாதிரி பண்ணா கூட அது கூட வி ஆர் டேக்கிங் எஃபர்ட்ஸ் டு இம்ப்ரூவ் அவர் செல்ஃப். அப்போ வந்து கடவுள் வந்து நமக்கு நல்ல ஆசீர்வாதம் கொடுப்பார். ஓகே. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஏணிப்படி இருக்கு. நம்ம ஏற்கனவே ஒரு ஏணிப்படி வந்து 3வது சாப்டர்ல பார்த்திருப்போம். அதாவது கர்மிகள், கர்ம காண்டர்கள், கர்ம யோகிகள்ல 2 வகைகள் இருக்காங்க. சகாம, நிஷ்காம கர்மயோகம். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வேதங்கள் எல்லா தரப்பட்ட மனிதர்களுக்கும். அதே மாதிரி இந்த பாத்தீங்கன்னா இந்த பக்தி கூட பாத்தீங்கன்னா என்ன யோகம் ஃபாலோ பண்ணினாலும் மேல வரலாம். ஒண்ணு பேஸ்மெண்ட் பாத்தீங்கன்னா கர்ம யோகம். சில பேர் எல்லாம் நாயா பேயா உழைச்சிதான் வந்து கடவுளை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா ஞான யோகிகள். அவங்க வந்து பாத்தீங்கன்னா நான் வேதங்கள்லாம் படிச்சு அலசி ஆராய்ஞ்சு நல்லா தெரிஞ்சுட்டு தான் பக்தி பண்ணணும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, அஷ்டாங்க யோகம் பண்ணுவாங்க. இப்ப பார்த்தோம் இல்லைங்களா, யம நியம அந்த எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி இப்ப நம்மளுடைய ஃபோக்கஸிங் மைண்ட் என்ன, நம்ம இங்க கிளாஸ் பார்த்துட்டே இருப்போம், நம்ம வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டா எல்லாம் போயிட்டு வருவோம் இல்லைங்களா? அது மாதிரி. அப்புறம் அது இல்லாம சைட்ல வந்து ஆஃபீஸு எல்லாம் வரும். ஓகே. ஸோ அதுக்கடுத்து மேல இருக்கிறது வந்து டாப் மோஸ்ட் அண்ட் சிம்பிள் அண்ட் ஈஸியஸ்ட் திங் என்னன்னு பார்த்தீங்கன்னா பக்தி யோகம். அதாவது இந்த படியில பாத்துங்க, கிருஷ்ணருக்கும் இந்த யோகத்துக்கும் எது எவ்வளவு தூரமா இருக்குது? கிருஷ்ணர் பக்கத்துல எது பக்கத்துல இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய பக்தி யோகம். அது வந்து சிம்பிள். ஓகே. ரொம்ப ஈஸின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஒண்ணுமே தேவையில்லை இல்லையா? இதுக்கு எந்த எக்யூப்மெண்ட்ஸ் தேவையில்லை, இடம் எதுவுமே தேவையில்லை. நம்ம சிம்பிளா கையை வச்சு பண்ணலாம். இல்ல நம்ம கையில ஜபமாலை இல்லைன்னா தயவு செய்து எல்லாரும் ஜபமாலை வாங்குங்க. ஓகே. பஞ்சதத்துவ மந்திரம் சொல்லிட்டு நம்ம ஜபம் நாமஸ்மரணம் பண்ணலாம். சரிங்களா? அதுதான் நம்மளுடைய ஆத்மாவுக்கு உணவு. ஸோ இது எப்படின்னா ஒரு இடத்துக்கு நம்ம ஃப்ரெண்டை பார்க்கறதுக்கு போறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து அவன் வந்து 10வது மாடியில இருக்கான். அங்க வந்து 2 ஆப்ஷன் இருக்கு. நீங்க சொல்லணும் எனக்கு இது. படிக்கட்டு ஏறி போவீங்களா இல்ல அங்க லிஃப்ட் இருக்கு, லிஃப்ட்ல போவீங்களா? எல்லாரும் அன்மியூட் பண்ணி ஆன்சர் சொல்லணும் எனக்கு. ஹரே கிருஷ்ணா. லிஃப்ட்ல மாத்தாது. சிந்துதா மாச்சாதி லிஃப்ட், அச்சுதன் பிரபு படிக்கட்டு. நல்ல ஒரு முறை யோசிச்சு பாருங்க, எது வந்து ஈஸி? கிருஷ்ணருக்கு எது பக்கத்துல இருக்குது? ஏணி. லிஃப்ட்ல போனா ஈஸியா போயிடலாம், ஸ்டெப்ல போனா கஷ்டம் தானே இல்லையா? கர்ம யோகம் வந்து இந்த அஷ்டாங்க யோகா, ஞான யோகா, கர்மா எல்லாம் வந்து படிக்கட்டுல ஏறி போற மாதிரி. நம்ம லிஃப்ட்ல போறது வந்து நம்ம பக்தி யோகம். இப்ப எதை சூஸ் பண்ணுவீங்க? லிப்ட் மாதாச்சு. ஓகே. அதுதான் வந்து நமக்கு சிம்பிள் இல்லையா? நான் நமக்கு எல்லாம் இப்படி வந்து நினைக்கிறேன் மாதாஜி, குந்தி மகாராணி சொன்ன மாதிரி எங்களுக்கு சொல்லுங்க. கஷ்டத்தை தெரிவிக்கத்தான் பகவானை நினைப்போம்ன்றதுக்கு தான் அதை எடுத்து சொன்னேன் மாதாஜி. குந்தி மகாராணி மாதிரியா? ஓகே ப்ரோ. ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். ஹரே ஓகே கிருஷ்ணா ஓகே. மாதாஜி. ஸோ
ஓகே. ஸோ இதுக்கெல்லாம் வந்து நமக்கு டாக்குமெண்டேஷன் நம்ம எல்லாம் வந்து ரொம்ப தெளிவான ஆளுங்கள். எதை கேட்டாலும் அதுக்கு வந்து ஒரு டாக்குமெண்டேஷன், சப்போர்ட்டிங் எல்லாம் கேட்போம் இல்லைங்களா? ஸோ இதெல்லாம் வந்து எங்க சொல்லியிருக்காங்கன்றத நம்ம கேட்கும்போது, இந்த சத்தியுகத்துல வந்து விஷ்ணு பற்றி தியானம் பண்ணியிருந்தாங்க. திரேதாயுகத்துல வந்து யாக யக்னங்கள் பண்ணாங்க. துவாபரகத்துல வந்து கோயில் வழிபாடு இருந்துச்சு. இந்த சத்தியுகத்துல வந்து பார்த்தீங்கன்னா, இறைவனுடைய பெயரு வேற இல்ல, இறைவன் வேற இல்ல. அதனால தான் நம்ம சைத்தன்ய மகாபிரபு வந்து இந்த நாம சங்கீர்த்தனம் வந்து நமக்கு கொடுத்துட்டு போனார் இல்லையா? அவங்களும் அந்த அவருடைய அசோசியேட்ஸ். ஓகே. ஸோ இதுதான் பிரபு அந்த பிக்சர். லிஃப்ட் அண்ட் ஸ்டேர் கேஸ். ஸோ லிஃப்ட்ல போறது வந்து நமக்கெல்லாம் ஈஸி, இந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம். ஓகே. ஸோ நான் ஜபம் என்ன பண்ணணும்? ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. ஸோ இது என்னன்னா, ஹரே என்ன ராதாராணியை குறிக்குது, கிருஷ்ணான்னா ஆல் அட்ராக்டிவ், ராமான்ற இடத்துல பொருள் என்ன குறிக்குதுன்னா பலராமரை குறிக்குது. பலராமர் வந்து பார்த்தீங்கன்னா ஆதிகுரு. அவருடைய இன்ஸ்ட்ருமெண்ட் சிம்பிள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏறு வச்சிருப்பார். தன்னுடைய கையில வந்து ஏறு எப்படி வந்து ஒரு நிலத்தை வந்து பண்படுத்துதோ அது வந்து மாதிரி நம்ம இருதயத்தை வந்து பண்படுத்துறது வந்து ஆதிகுரு. ஆதிகுரு மூலமா தான் நம்ம போய் கிருஷ்ணரை தஞ்சமாட்டோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குரு பரம்பரையில் இருக்கிற நம்மளுடைய ப்ரீ எமினன்ட் ஆச்சாரியா அண்ட் சிக்ஷா குரு ஸ்ரீல பிரபுபாதா, டிவைன் கிரேஸ் பிரபுபாதா மூலமா அவர் வந்து என்ன இஸ் லிவிங் இன் இஸ் புக் இல்லையா? நமக்கு இப்ப குரு இல்லைன்னா கூட இந்த புக்குல வந்து நம்மளுடைய சிக்ஷா குரு இருக்கிறாரு. அவரை பிடிச்சிட்டு நம்ம இதுல போலாம். ஓகேங்களா? ஸோ ராதாராணி வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து டாப் மோஸ்ட் டிவோட்டி. அவங்களாலதான் வந்து கிருஷ்ணரை கிட்ட போயிட்டு ரெக்கமெண்டேஷன் லெட்டர் இல்லப்பா இவங்களை சேர்த்துக்கோ கோலோகல விருந்தாவனத்துல அப்படின்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்க, கிருஷ்ணரை அக்செப்ட் பண்ணிப்பாரு. அதுக்கு வந்து நம்ம வந்து இந்த நாமஸ்மரணம் பண்ணணும். ஓகேவா? இந்த பொருளை தெரிஞ்சுக்கணும். ஸோ இதுக்கெல்லாம் வந்து டாக்குமெண்டேஷன் இருக்கு. கிருஷ்ண யஜுர் வேதத்துல இருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கலி சந்தான உபநிஷத்துல இருக்குது. ஓகே, என்ன வேர்டிங்ஸ் கரெக்டா தெரியல. ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹரேர் நாம கேவலம் கலோ நாஸ்தி ஏவ நாஸ்தி கதிர் அந்யத்த. இது வந்து சைத்தன்ய சரிதாமிருத்தத்துல இருக்கு. ஆதிலீலை 17.21. ஸோ இதுக்கு விட்ட வேற கதியே இல்லை. நம்ம எப்பவுமே ஒரு விஷயத்த 3 முறை சொன்னா அதுக்கு மிஞ்சின சத்தியமும் இல்லை தர்மமும் இல்லைன்றத நமக்கு தெரியும். அதுக்கு வந்து 2 டாக்குமெண்டிங் திங் என்னன்னா, நமக்கு ஃபெமிலியர் திங்கு நம்ம கோர்ட்ல வந்து ஜட்ஜ்மெண்ட் பண்ணும்போது ஆர்டர்ன்னு சொல்லிட்டு 3 முறை சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம வந்து சாப்பாடு சாப்பிடும்போது பிரசாதம் சாப்பிடும்போது நம்ம ஸ்கூல் டேஸ்ல எல்லாம் வந்து ஓம் சாந்திஹின்னு சொல்லிட்டு சொல்லுவோம் இல்லைங்களா? 3 டைம்ஸ். அப்ப வந்து சாந்திஹின்றத 3 டைம்ஸ் சொன்னும் போது அதுக்குன்னா சிறந்தது எதுவுமே இல்லைன்றது தான் சொல்றாங்க. அதுதான் வந்து இங்க டாக்குமெண்ட் பண்றாங்க. ஹரீர் நாமத்தை விட வேற எதுவுமே இல்லை. சொல்யூஷன் ஃபார் திஸ் கலியுகா இஸ் ஹரிநாம சங்கீர்த்தனம். ஈவன் இன் ஸ்ரீமத் பாகவதத்துல என்ன சொல்றாங்கன்னா 12th canto 3rd chapter 51 ஸ்லோகத்துல கலோர் தோஷ நிதய ராஜன் அஸ்தி ஏ கே மகன் கன கீர்த்திநாத் ஏவ கிரஷ் நஸ்ய. ஸ்லோகத்தோட பொருள் பார்க்கலாம். லைன்ஸ் தெரிய மாட்டேன், ஒரு நிமிஷம். இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா கலிர் தோஷ நிதேர் ராஜன் அஸ்தி ஹே ஏகோ மகான் குணக கீர்த்தனாத் ஏவ கிருஷ்ணஸ்ய முக்த சங்க பரம் பிரஜத்தே. மை டியர் கிங், ஆல்தோ கலியுக இஸ் அன் ஓஷன் ஆஃப் ஃபால்ஸ். இந்த கலியுகத்துல வந்து நிறைய தவறுகள் இருக்கு. பட் இதுல ஒரு நல்ல குவாலிட்டி என்னன்னா, சிம்பிளி பை சாண்டிங் த ஹரே கிருஷ்ணா மகா மந்த்ரா ஒன் கேன் பிகம் ஃப்ரீ ஃப்ரம் ஆல் மெட்டீரியல் பாண்டேஜ் அண்ட் பி ப்ரொமோட்டட் டு த டிரான்சென்டென்டல் கிங்டம். இந்த கலியுகம் பார்த்தீங்கன்னா இரும்பு காலம் சொல்லுவோம் இல்லைங்களா? இதுல நிறைய அதர்மங்கள் இருக்கு. இருந்தாலும் இதுல ஒரு நல்ல இது என்னன்னா, கலியுகத்துல வந்து மகா மந்திரம் ஜபிக்கிறோம். அதுக்கும் இந்த மகா மந்திரத்துக்கு கூட பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸ்பைரி
எக்ஸ்பைரி டேட் இருக்கு. இந்த 10,000 இயருக்கு தான் இது கோல்டன் பீரியட். அது வரையும் தான் இந்த டைம் இந்த மகா மந்திரம் வேலை செய்யும். ஸோ இதை வந்து நம்ம சேன் பண்ண நம்மளுடைய பௌதீக கட்டுக்கள்ல இருந்து வெளியே வரலாம். அப்புறம் வந்து நம்ம எல்லாரும் வந்து டிரான்சென்டென்டல் கிங்டம், அதாவது கோலோகல விருந்தாவனத்துக்கு போலான்னு அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா 10.25ல கூட பகவத்கீதையில என்ன சொல்றாங்கன்னா, யக்ஞானாம் ஜப யக்னோஸ்மி. ஓகே, கிருஷ்ணர் ஆகிய நான் யாகங்களில் என் பெயர்களை உச்சரிக்கவும் ஜப யக்னம் ஆவேன். நிறைய நம்ம பார்த்திருப்போம் இந்த விஷயத்த. வேற வேற தேவர்களுக்கு வந்து யக்னம் பண்ணுவாங்க. கடைசியில என்னவா மடிப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணார்பணம் மஸ்தூன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது தேவிக்கா இருக்கட்டும், விநாயகருக்கா இருக்கட்டும், எந்த யக்னம் பண்ணாலும் சர்வம் கிருஷ்ணார்பணம் மஸ்தூன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப எல்லாத்தையும் அவர் இல்லாம எதுவும் இல்லை என்றதை இந்த இடத்துல எல்லாம் வந்து டாக்குமெண்டேஷன். ஸோ நமக்கு மனசுல சந்தேகம் இருக்கக்கூடாது. ஓகேவா? ஸோ இப்போ எல்லாரும் சேர்ந்து நம்ம ஒரு 3 முறை இந்த மகா மந்திரம் சான் பண்ணலாம். அன்மியூட் பண்ணிக்கோங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே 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 ராம ராம ஹரே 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 கிருஷ்ணா. தேங்க்யூ எவ்ரி ஒன். ஸோ இதுல வந்து நம்ம என்ன தெரிஞ்சிட்டோம், நம்ம மனசு எதிரியா நண்பனா, அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும். அஷ்டாங்க யோகத்தினுடைய 8 அங்கங்கள். இது கஷ்டம்தான், இருந்தாலும் ப்ராக்டிஸ் பண்ண முடியும்னு சொல்லிட்டு நம்ம கிருஷ்ணரே சொல்லியிருக்காரு. ஸோ அப்புறம் வந்து இந்த கலியுகத்துடைய பெஸ்ட் திங் என்னன்னா மகா மந்திரம். ஓகே, அதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கணும். இதுதான் நம்மளுடைய டேக் ஹோம் மெசேஜ். நம்ம மனசுல வந்து பற்றுதல் இருக்கக்கூடாது. அது வந்து நம்ம புலன்களை கண்ட்ரோல் பண்ணணும், நம்ம கடமையை செய்யணும்ன்றதை நம்ம மனசுல நல்லா பதிய வச்சுக்கணும். ஓகே, ஸோ இங்க வந்திருக்கும் அனைத்து பக்தர்களுக்கும் மிக்க நன்றி. கிளாஸ் முடிச்சுக்கிறேன். ஓகே, வாஞ்சா கல்பதருப்யஸ்ச கிருபா சிந்து பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. जय नामाचार्य हरिदास ठाकुर की जय. जगत गुरु जय श्रील प्रभुपाद की जय. जय जय निमाय जय निताय. हरे कृष्णा. जय निताय. हरे कृष्णा माताजी, थैंक यू, धन्यवाद, प्रणाम. हरे कृष्णा, धन्यवाद, प्रणाम सर. हरे कृष्णा माताजी, नंदी. हरे कृष्णा माताजी. सो ஹரே கிருஷ்ணா हरे कृष्णा माताजी. மத்தாச்சி. சாரி மத்தாச்சி, எனக்கு கிளாஸ் அட்டென்ட் பண்ண முடியல வீக்டேஸ்ல. நான் L2 கிளாஸ் ஜாயின் பண்ணி படிச்சுட்டு இருக்கிறேன். அதனாலதான் வர முடியல மத்தாச்சி. நீங்க அழகா எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்றீங்க மத்தாச்சி. உங்க கிளாஸ்ல ஜாயின் பண்ணி படிக்கணும் தான் ஆசை. ஆனா அங்கால L2 படிச்சிட்டு இருக்கிறதுனால வர முடியல மத்தாச்சி. No problem மாதாஜி. நான் நம்ம லிங்க் குரூப்ல ஷேர் பண்றேன் மாதாஜி. Thank you so much for coming.